to my channel. This is Steffi Anthony. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? நான் கீழ உட்கார்ந்திருக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நான் unboxing வீடியோ பண்ண போறேன். என்ன unboxing வீடியோ பண்ண போறேன்? கொடுங்க. iPhone 14 Pro Max இல்ல வெறும் iPhone 14 Pro purple color. என்ன purple? அதெல்லாம் தெரியாது. Deep purple. I think it's deep purple. அதுலயே போட்டுருக்கோம். ஆமா. So I'm excited to see the color, not the phone. Maybe phone exchange பண்ணிக்கலாமா? உனக்கு ப்ளூ பிடிக்கும்ல? Nope, not happening. உனக்கு ப்ளூ பிடிக்கும், நீ ப்ளூ எடுத்துக்கோ பேபி. Sorry. உனக்கு பிடிச்ச கலர் நீ வச்சுக்கலாம். Here is the iPhone 14 Pro. Summer purple இருக்கு. உங்களுக்கு ஸ்க்ரீன்ல I think you can see that. நான் யூஸ் பண்றது வந்து iPhone 12 Pro Max. ஆனால் இதை விட ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. லைக் சிங்கிள் ஹேண்டடாக யூஸ் பண்ண முடியாது. This is very handy. Can I keep it? This one's so handy. And then செம்மையாக இருக்குது பார்க்க. இவ்வளோ நாள் நாங்கள் எடுத்திருந்த வீடியோ எல்லாமே வந்து என்னோடய ஃபோனில் iPhone 12 Pro Maxல எடுத்தது தான். மேபி இனிமேல் அவுட்டோர்லாம் போகும்போது ஐ திங்க் வில் கவர். ஏன்னா கேமரா கிளாரிட்டி இதை விட 12 Pro Maxை விட வந்து இதில் கிளாரிட்டி ஜாஸ்தி. அண்ட் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். வீடியோஸ் எடுத்துகிட்டு வீடியோஸில் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இதில் வந்து கார்டு கொடுத்துட்டாங்க சார்ஜிங்க்கு. பட் ப்ராப்ளம் ஐஃபோனோட பெரிய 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 ஸ்கேம் என்னன்னா கார்டு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, ஹெட்டு இல்லை. இப்போ நீங்கள் தனியாக ஹெட்டை கொடுங்க. இது வந்து நம்ம ஐஃபோன் இல்லாமல் இதை தனியாக பர்ச்சேஸ் பண்ணோம். என் ஃபோனுக்கும் நான் அப்படி தான் பண்ணேன். பிகாஸ் இங்கேருந்து எனக்கு அங்கே வாங்கிட்டு வந்தாங்க. வெறும் யூஎஸ்பி கார்டு தான் இருந்துச்சு, ஹெட்டு கிடையாது. ஸோ ஐஃபோன் வாங்கினா தனியாக கூடவே சேர்ந்து தரமாட்டாங்க, தனித்தனியாக தான் நம்ம வாங்கணும். இது தனியாக வாங்கணும், இது தனியாக வாங்கணும். So the brand new iPhone 14 Pro deep purple. Baby நீ எதுக்கும் கொஞ்சம் உஷாராக காலையில் ஒர்க் போகும்போது செக் யூ ஃபோன், திடீர்னு ஃபோன் ப்ளூவாக இருக்கும். ஏன்னா நான் மாற்றி வச்சுருப்பேன். இது அவ்வளோ நல்லா இருக்கு இந்த கலர். ஓகே, ஸோ நான் இதை ரிப் ஆஃப் பண்ண போகிறேன். We can just see how it is. This is the front. This is a deep purple color. And இதில் ஃபோக்கஸும் ஐ திங்க் ஜாஸ்தி 12 விட 13 எனக்கு தெரியல. ஏன்னா என்னோட 12 தான். ஐஃபோனை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. I'm gonna turn it on. Is it turning on? Yes. Ta-da, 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 ta-da. Can we exchange phone? No. ஸோ இது வந்து 128 GB ஸ்டோரேஜ். மற்றதெல்லாம் நான் உள்ளே நோண்டி பார்த்தா தான் எனக்கு தெரியும். அப்புறம் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் சொல்கிறேன். ஹலோ, ஜாலியாக இருக்கு. ஏன் எப்பவுமே புதுசாக ஓப்பன் பண்ணும்போது ஜாலியாக இருக்கு தெரியலையா? ஸோ யா ஹலோ போன்ஜோர். மற்ற சைனீஸ், ஏஷியன் எல்லா டைப்ஸ் ஆஃப் ஏஷியன் லாங்குவேஜஸ்லேயும் வந்துருச்சு. ஸோ தட்ஸ் இட் ஃபார் த வீடியோ. என்னோட எல்லா வீடியோஸையும் இந்த வீடியோட சேர்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை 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 பை.